SRMPR குளோபல் ரயில்வேஸின் சென்னையில் இருந்து சீரடிக்கு டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி 6 நாட்கள் ஆன்மீக சுற்றுலா. முன்பதிவுக்கு 8008000800. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் அடுத்த தண்டலம், கெருக்கம்பாக்கம், கோவூர் ஆகிய ஊராட்சிகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் ஏராளமான குடியிருப்புகளை சூழ்ந்துள்ள மழைநீர் இன்னும் வெளியேற்றப்படாததால் கடும் அவதியடைந்துள்ள பொதுமக்கள் பெரிய பனிச்சேரி அருகே சாலையில் அமர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். 4 நாட்களாகியும் மின்சார சேவையும் வழங்கப்படாததால் பெரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளதாக அவர்கள் வேதனை தெரிவித்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி நகராட்சிக்கு எதிரே உள்ள பகுதியில் 4 நாட்களாக மழைநீர் தேங்கி நிற்கும் நிலையிலும் மீட்புப் பணிகள் எதுவும் நடைபெறவில்லை என கூறி அப்பகுதி மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். நகரமன்ற தலைவரின் கணவர் அங்கு வந்ததை அடுத்து நகரமன்ற தலைவர் இங்கு வர வேண்டும் என கூறி அவருடன் போராட்டக்காரர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். சென்னை OMR சாலையில் உள்ள IT நிறுவனங்கள், நட்சத்திர விடுதிகளில் இருந்து வெளியேற்றப்படும் மழைநீர் சாலையில் தேங்கி நிற்பதால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்து வருகின்றனர். தேங்கிய மழைநீரை சாலையில் விடுவதை தவிர்த்து மாற்று வழியில் அப்புறப்படுத்த வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.